वेलकम टू मैथ्स वेरी ईसि सेंडम सीरीस नम्बर अत लीनियर प्रोग्रामिंग पाकपर इत वह पाती रोम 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 ईसान चाप्टर इत ग्राफ चाप्टर मारे अब अंजु मार्क लड् मारे साप्टा सो सिंपल कॉन्सेप्ट सुन अदक सो अंजु मार्क वो इत वे तेलना पाती अब तूक वचिक्ला अंजु मार्क वो गारंटीड लीनियर प्रोग्रामिंग पाती नमुके इंडस्ट्री कामर्स मैनेजमेंट साइंस यूस इतना मेन पाती ऑब्जेक्टिव फंक्शन उन्होंने को ऑब्जेक्टिव फंक्शन इज़ेड मैक्सिमम मिनिमम और फंक्शन एएक्स प्लस बीवाई अभी वो प्रॉफिट मैक्सिमम इलेना नमक वो कास्ट मिनिमाइज़ अंतमारी वो संबल वो कास्ट मिनिमाइज़ पड़वा प्रॉफिट मैक्सिमाइज़ ऑब्जेक्टिव फंक्शन संबल वो ऑब्जेक्टिव फंक्शन उन्होंने अब ऑब्जेक्टिव फंक्शन वो सब्जेक्ट ऑफ कंस्ट्रेंट्स और सब और मूँ रे मूँ कंडीशन को कंडीशन सैटिस्फाई पड़नों सो अब सब्जेक्ट टू कंस्ट्रेंट लिमिटेशन कंडीशन अंत प्राब्लम सैटिस्फाई आगो मैक्सिमम प्रॉफिटो मिनिमम प्रॉफिटो मिनिमम एक्सपेंसो वर्ग के कंडीशन सैटिस्फाई पड़ो अब इन नम्बर पड़ी वह पाती फर्स्ट क्वार्टर मटा नम्बर फेस पड़पो एक्स ग्रेटर दैन इक्वल जीरो वाई ग्रेटर दैन इक्वल जीरो समूह इतना कामन कंस्ट्रेंट्स இந்த கன்ஸ்ட்ரெயின் போ இது வந்து இது கொடுக்கலாம் இந்த கன்ஸ்ட்ரெயின் கொடுக்கலாம்னா நம்ம இத எடுத்துக்க போறோம் இந்த கன்ஸ்ட்ரெயின் போ இந்த ரெண்டு கன்ஸ்ட்ரெயினும் நம்ம யூஸ் பண்ணிக்குவோம் அதாவது நமக்கு வர ப்ராப்ளம் வந்து ரீஜியன் வந்து ஃபர்ஸ்ட் குவாட்ரன்ட்ல மட்டும் தான் வர போகுது இது போக வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ரெண்டு டைப் ஆஃப் வந்து ஃபீசிபிள் ரீஜியன் கிடைக்கும் ஒன்னு வந்து பவுண்டட் இன்னொன்னு வந்து அன்பவுண்டட் இப்போ ரெடியூஸ் சிலபஸ்ல பாத்தீங்கன்னா இந்த அன்பவுண்டட்ங்கற டாபிக் நமக்கு கிடையாது சோ நமக்கு வந்து பவுண்டட்ங்கற மட்டும் தான் பார்க்க போறோம் ஃபீசிபிள் ரீஜியன்ல பவுண்டட் ரீஜியன் மட்டும் தான் பார்க்க போறோம் सो बउंड अब नम्बर को कंस्ट्रेंट वो प्लाट पड़ो इधर कंस्ट्रेंट इधर कंस्ट्रेंट अभी ग्राफ प्लाट पड़ो प्लाट पड़को पाती नम्बर एरिया वो एरिया उल अब क्लोस्ड रीजन अदा बउंड क्लोस्ड रीजन वह इतना फीसिबल रीजन वो पॉइंट पाती पॉइंट कॉर्नर पॉइंट्स नम्बर पाकपो बउंड मट पाक अनबउंड लाइटा तेजको अनबउंड पाती इतल पाती नम्बर को सब कंस्ट्रेंट लाइन वह पाती एरिया वो ओपन एरिया पक क्लोज अनबउंडड इत सब्जेक्ट वो नमक कड़िया पड़े इतल का पाती ए पॉइंट बी पॉइंट कॉर्नर पॉइंट्स इतना इन्होंने मूणा टाइप पाती ग्राफ पाती नम्बर कंस्ट्रेंट पटर शेडिंग वो पक शिंग रे कामन एरिया सो इतना पाती कॉर्नर पॉइंट फीसिबल रीजन नो फीसिबल रीजन नो कॉर्नर पॉइंट सो मूँ विधा वो नमक आना पाती रेड्यूस सिलेबस बड़ी पाती बउंड रीजन मटा वरपो अनबउंड क्वेश्चन बेस पाती मैनुफेक्चरिंग वरल डयट प्राल ट्रांसपोर्टेशन प्राब्लम वरल आना इंदाट उ सिलबस बड़ी पाती ना ना केपी पाती 99.9% पाती प्राब्लमेटिक समय वरपो ओपन वो कंस्ट्रेंट को इजट मैक्स मिनिमम को वैल्यू कंपिड़ी सोलप रोम सिंपला अंजु मार्क अब तटी तूक वंरल सापि पेपर पाती सापर फर्स्ट पाती साल द फालोइंग लीनियर प्रोग्रामिंग प्राब्लम ग्राफिकली ना चुना मारे मैक्सिम इजटा सब्जेक्ट टू कंस्ट्रेंट को इजट मैक्स पाती थ्री एक्स प्लस वाई कंस्ट्रेंट पाती एक्स प्लस टू वाई ग्रेटर दैन ईक्वल टू हंड्रेड टू एक्स माइनस वाई लेस दैन ईक्वल जीरो टू एक्स प्लस वाई लेस दैन ईक्वल टू हंड्रेड एक्स कमा वाई ग्रेटर दैन ईक्वल जीरो सो नम सो मोदी वो इनक्वालिटी को ईक्वल को नम्बर ईक्वलिटी इनक्वल ईक्वलिटी माता अब एक्स प्लस टू वाई ईक्वल हंड्रेड टू एक्स माइनस वाई ईक्वल जीरो टू एक्स प्लस वाई ईक्वल टू हंड्रेड एक्स ईक्वल वाई ईक्वल जीरो कंस्ट्रेंट ईक्वलिटी माता ஈக்குவலே மாத்தறானே நம்ம என்ன பண்ணனும் கிராஃப் பிளாட் பண்ணனும் சோ கிராஃப் பிளாட் பண்றதுக்கு நம்ம பாயிண்ட்ஸ் வேணும் சோ இதுக்கு என்ன பண்ண போறோம்னா அந்த கொடுத்த இந்த ஈக்குவேஷன்ல வந்து ஈக்குவல் 0 இல்லனா x க்கு 0 y க்கு 0 எடுத்தீங்கனா ரெண்டு பாயிண்ட் கிடைச்சிர போகுது x க்கு 0 எடுக்கும்போது என்ன ஆகும் 2y ஈக்குவல் 100 வரும் அப்ப y ஓட வேல்யூ வந்து 50 வரும் அப்ப x க்கு 0 னா y ஓட வேல்யூ 50 y க்கு 0 எடுத்தீங்கனா x ஈக்குவல் 100 வரும் அப்ப 100, 0 அப்ப ரெண்டு பாயிண்ட் 0 50 100 0 ரெண்டு பாயிண்ட் கிடைச்சிச்சு सो अन मार्क पड़े रे पाइंट पदों इतन पारें टू एक्स माइनस वो ईक्वल जीरो इत वो ईक्वल जीरो नम्बर वो लाइन पाती
ஆர்ஜினில் பாஸ் ஆகும். அதனால் வந்து நம்ம ஜீரோங்கிற பாயிண்டை போட்டு வேல்யூ கண்டுபிடிக்க முடியாது. வேறு வேல்யூ 10, 20 அப்படி ஏதாவது ஒரு வேல்யூ போட்டு எக்ஸுக்கு 10 போடுங்க, ஒய்யோட வேல்யூ என்னென்னு பாருங்கள். எக்ஸுக்கு 20 போடுங்க, ஒய்யோட வேல்யூ என்னென்னு பாருங்கள். அந்த மாதிரி ஏதாவது ரெண்டு வேல்யூ போட்டு அதை வச்சு கிராஃப் பண்ணுங்க. நான் பார்த்தீங்கன்னா எக்ஸுக்கு 10 போடுறேன், அப்போ எக்ஸுக்கு 10னா 20-y = 0, அப்போ ஒய்யோட வேல்யூ வந்து 20. அப்புறம் எக்ஸுக்கு 30 போடுறேன், அப்போ 30னா 60-y = 0, அப்போ எக்ஸோட ஒய்யோட வேல்யூ வந்து 60. ஸோ இந்த மாதிரி ஜீரோ வரும்போது அந்த லைன் வந்து ஆரிஜினில் பாஸ் ஆகும். அதனால் வந்து அதுக்கு வந்து ஜீரோ பாயிண்ட் வச்சு கண்டுபிடிக்க முடியாது. 10, 20 நம்ம அந்த இது பாயிண்ட்டில் 10, 20, 30 ஏதாவது ஒரு வேலையை போட்டு ஒய்யோட வேலையை கண்டுபிடிச்சி போட்டுக்கோங்க. அடுத்த மூணாவது லைனு 2x + y = 200. இது வந்து 200க்குனால எக்ஸுக்கு 0, y = 0 போடலாம். எக்ஸுக்கு 0 போடும்போது ஒய்யோட வேல்யூ 200, ஒய்க்கு 0 போடும்போது 2x = 200 வரும். அப்போ எக்ஸோட வேல்யூ 100. ஸோ நமக்கு வந்து இந்த லைனை ப்ளாட் பண்ணுறது 0,50, 100,0 பாயிண்ட் இருக்குது. இதுக்கு ப்ளாட் பண்ணுறதுக்கு 10,20, 30,16 இருக்குது. இதை ப்ளாட் பண்ணுறதுக்கு 0,200, 100,0 இருக்குது. ஸோ இப்போ கிராஃப் ப்ளாட் பண்ணுவோம். ஸோ கிராஃப் மார்க் பண்ணுறதுக்கு எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ் போட்டிருக்குங்க. இது வந்து நான் ஸ்கேல் வந்து 20 எடுத்துக்கேன், 20, 40, 60, 80, 100 அப்படின்னு போட்டிருக்கேன். அதே மாதிரி ஒய் ஆக்சிஸில் 20 எடுத்துருக்கேன், மார்க் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் லைன் பார்த்தீங்கன்னா x+2y, அதுக்கு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 0,50. 0,50னா எக்ஸ் ஆக்சிஸில் 0, ஒய் ஆக்சிஸில் 50, அப்போ இந்த இடத்துல வரும் 0,50. ரெண்டாவது பாயிண்ட் 0,100. 0,100னா சாரி 100,0, 100,0னா இந்த பாயிண்ட் வரும். ஸோ அதை ரெண்டையும் ஜாயின் பண்ணி ஒரு லைன் போடுங்க. அந்த லைனில் அந்த லைனோட ஈக்குவேஷன் x+2y = 100 எழுதிக்குங்க. ஓகேயா? அடுத்த ரெண்டாவது லைன் பார்த்தீங்கன்னா 2x - y, இதுக்கு பார்த்தீங்கன்னா 10,20 பாயிண்ட். 10,20ங்கிற இந்த இருக்குது, 30,60 இந்த பாயிண்ட். அந்த ரெண்டு பாயிண்ட்டையும் ஜாயின் பண்ணுங்கள். இந்த லைன் பார்த்தீங்கன்னா =0னால இது ஆர்ஜின் வழியாக பாஸ் ஆகும். இந்த லைன் பார்த்தீங்கன்னா 2x - y = 0 எழுதிக்குங்க. அடுத்த மூணாவது லைனு 2x + y = 200, அதுக்கு வந்து 0,200, 0,200 இந்த பாயிண்ட்டு, 100,0ங்கிறது இந்த பாயிண்ட்டு. இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் ஜாயின் பண்ணி லைனை போடுங்க. அந்த லைனோட ஈக்குவேஷனை எழுதிக்கோங்க, 2x + y = 200. ஸோ இந்த லைனோட ஈக்குவேஷன் கண்டிப்பாக அந்த இதில் மார்க் பண்ணணும், எழுதணும், எழுத மறந்துடாதீங்க. அந்தந்த லைனுக்கு அந்தந்த லைனோட ஈக்குவேஷன் கண்டிப்பாக எழுதணும். ஸோ இது முடிச்சாச்சா? அடுத்து வந்து நம்ம ஷேடிங் எந்த பக்கம் பண்ணுங்கிறத பார்க்கணும். அதுக்கு வந்து என்ன செய்யணும்னா, ஸோ முதல் இன்இக்வாலிட்டி எழுதுங்க, x+2y > 100. இந்த மாதிரி இந்த பக்கம் 0 இல்லாதப்போ வந்து நம்ம 0,0 பாயிண்ட் எடுத்துக்கலாம். இங்கிட்டு 0 இல்லாதப்போ 0,0 பாயிண்ட் எடுத்துக்கோங்க. அப்போ எக்ஸுக்கும் ஒய்க்கும் 0,0 போட சப்ஸ்டிடுங்க. 0+0 > 100. இது ட்ரூவா ஃபால்ஸா? ஃபால்ஸு. இப்படி ஃபால்ஸாக இருந்துச்சுன்னா என்ன செய்யணும்னா, 0,0 பாயிண்ட் எங்கே இருக்குது? இந்த இடத்துல இருக்குது. இந்த இப்போ ஃபால்ஸாக இருந்தால் இந்த லைனுக்கு 0,0 வந்து ஃபால்ஸு. இந்த லைனுக்கு தான் கன்சல் பண்ணுறோம். இந்த லைனுக்கு 0,0 ஃபால்ஸு. ஃபால்ஸாக இருந்தால் 0,0 ஆப்போசிட் சைடில், இந்த லைனுக்கு ஆப்போசிட் சைடில் ஆர மார்க் போடுங்க. ஸோ அந்த லைனுக்கு மேலே தான் ஆர மார்க் போடணும். ஆர மார்க் மேலே போட்டுக்கேண்ணா. இதே ட்ரூவாக இருந்துச்சுன்னா ஆர மார்க் இந்த பக்கம் வரும். ஃபால்ஸாக இருக்கனால மேலே போட்டுருக்கேன். ஆப்போ எந்த பாயிண்ட் இருக்கோ அந்த பாயிண்ட்டுக்கு ஆப்போசிட் சைடில் ஆர மார்க் போடணும். அடுத்த ரெண்டாவது லைனு 2x - y > 0. இங்கே 0க்குனால நம்ம வேறு பாயிண்ட் எடுக்கணும். 20,20 எடுத்திருக்கேன். ஸோ 20,20 சப்ஸ்டிட் பண்ணுங்கள். அப்போ 40-20, அப்போ 20 வரும். 20 < 0, இதுவும் ஃபால்ஸு. அப்போ 20,20 எங்கே பாயிண்ட் இருக்குன்னு பாருங்கள். 20,20 இந்த இடத்துல பாயிண்ட் இருக்குது. இந்த பாயிண்ட் வந்து ஃபால்ஸுனா இந்த லைன் எந்த இருக்குது? இந்த இருக்குது லைனு. இந்த லைன் பாயிண்ட்டுக்கு பாயிண்ட் இருக்க பக்கம் ஃபால்ஸுனா பாயிண்ட் இருக்கிறதுக்கு ஆப்போசிட் சைடில் ஆரமாக போடணும். இந்த லைனுக்கு ஆப்போசிட் சைடில் ஆரமாக்கலாம், மேலே போட்டிருக்கேன். இப்போ பாயிண்ட் இருக்க பக்கம் ட்ரூனா ஆர மார்க் இப்படி போடணும். ஃபால்ஸுனால ஆர மார்க்கை மேலே போட்டிருக்கேன். அடுத்து மூணாவது லைனு 2x + y > 200. 0,0 எடுத்துக்கோங்க. சப்ஸ்டிட் பண்ணினா 0 < 200, இது த்ரூ. அப்போ மூணாவது லைனு இதாக இருக்கு பாருங்கள். இது மூணாவது லைனு 0,0ங்கிற பாயிண்ட்டு. ட்ரூனால் அந்த பாயிண்ட் இருக்க பக்கம் ஆர மார்க் போட்டிருக்கேன். ஸோ ட்ரூவாக இருந்தால் பாயிண்ட் இருக்க பக்கம் ஆர மார்க்கும், ஃபால்ஸாக இருந்தால் பாயிண்ட் இருக்க ஆப்போசிட் சைடில் ஆர மார்க். ஸோ முதல் ரெண்டு லைனுக்கு ஆப்போசிட் சைடில் வந்துச்சு. இந்த லைனுக்கு பார்த்தீங்கன்னா பாயிண்ட் இருக்க பக்கம் ஆர மார்க் போட்டிருக்கேன், ரைட்டா? ஸோ மூணையும் முடிச்சாச்சு. இப்போ இந்த மூணையும் முடிக்கும் போது இந்த மூணு லைனுக்கும் காமனாக உள்ள ஏரியா பாருங்கள், இதுக்கு மேலே இருக்கணும், இந்த லைனுக்கு கீழே இருக்கணும், இந்த லைனுக்கு மேலே இருக்கணும். அப்போ இந்த லைனுக்கு மேலே, இந்த லைனுக்கு கீழே, இந்த லைனுக்கு மேலே இந்த ஏரியா வருதா? இது போக எப்போ யூஸ்வலாக இருக்காங்க, x = 0. இந்த ஒய் ஆக்சிஸ் வந்து x = 0, எக்ஸ் ஆக்சிஸ் பார்த்தீங்கன்னா y = 0, காமன் கன்ஸ்ட்ரெயின்ட். ஸோ நமக்கு ஃபஸ்ட் குவாட்ரண்ட்டில் ஒரு ஃபீஸிபிள் ரீஜன் கிடச்சிருச்சு, அதை ஷேட் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் கார்னர் பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ABCD 4 பாயிண்ட் கிடைக்குது கார்னர் பாயிண்ட்டு. நமக்கு ஏ பாயிண்ட் ஏற்கனவே தெரியும், 0,50.
டி பாயிண்ட் தெரியும், 0,200 தெரியும். இந்த பி பாயிண்ட்டு சி பாயிண்ட்டும் கிராஃபிலே கிடைக்கும். இந்த கிராஃபில் கிடைக்கிற வச்சு 20,40, இது வந்து 50,100 இது கிராஃப்லேயே எடுத்துக்கலாம். கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு நம்ம இந்த ரெண்டு லைன் சால்வ், இப்போ இந்த பாயிண்ட் எடுக்கிறதுக்கு இந்த ரெண்டு லைனுக்கு இன்டர்செக்ஷனு, இந்த பாயிண்ட்டுக்கு இந்த ரெண்டு லைனுக்கு இன்டர்செக்ஷன் எடுத்தோம்னா வரும். ஸோ இதை வச்சு பார்த்துக்கலாம். இருந்தாலும் வந்து நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டோம்னா நம்ம சேஃப்டி சைடில் இருந்துடலாம். ஸோ பாயிண்ட் பி வந்து இந்த ரெண்டு லைனோட இன்டர்செக்ஷன் லைன் எழுதியிருக்கேன். 2x + 2y = 100, 2x - y = 0. ஒன்றாவது ஈக்குவேஷன் 2 ஆல் மல்டிப்ளை பண்ணுறேன், அப்போ 2x + 4y = 200 வந்துடுது. இப்போ வந்து இது ரெண்டையும் வந்து செப்பரேட் பண்ணுறேன், அப்போ இந்த 2x - 2x ஆன்சர் இது, இங்கே -y, இங்கே -5y வரும், இது -4y. அப்போ -5y = -200 வரும். அப்போ ஒய்யோட வழி வந்து 40, ஒய்யோட வழியை 42 சப்ஸ்டிட்யூட் பண்ணால் எக்ஸோட வழி வந்து 20 வருது. அப்போ பாயிண்ட் பி வந்து 20,40, இதான் நம்ம கிராஃப்லையும் கிடச்சிருக்கு, கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம் அவ்வளோதான். அப்புறம் பாயிண்ட் சி, பாயிண்ட் சி வந்து எங்கே வருது, அதாவது 2x + y = 200 2x - y = 0 இன்டர்செக்ஷனு. ஸோ அந்த ரெண்டு லைன் எழுதியிருக்கேன். ஸோ அதை சால்வ் பண்ணியிருக்கேன். சால்வ் பண்ணும்போது எக்ஸோட வழி வந்து பார்த்தீங்கன்னா 50 வருது, ஒய்யோட வழி வந்து 100 வருது. அப்போ பாயிண்ட் சி வந்து பார்த்தீங்கன்னா 50,100 வருது. அடுத்து என்ன பண்ணுறோம், இப்போ கார்னர் பாயிண்ட்ஸ் கண்டுபிடிச்சாச்சு. ஸோ டேபிள் காலம் போடுங்க, கார்னர் பாயிண்ட்ஸ் எழுதிக்கோங்க. இங்கே இசட் மேக்ஸ் நமக்கு என்ன கேட்டுருக்காங்க, மேக்ஸிமம் கேட்டுருக்காங்க. இசட் மேக்ஸ் இக்கல்ட்டு ஃபங்க்ஷன் எழுதிருக்காங்க 3x + y. கார்னர் பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஏ வந்து 0,50, பி வந்து 20,40, சி வந்து 50,100, டி வந்து 0,200. இப்போ எக்ஸுக்கு வந்து 0 ஒய்க்கு வந்து 50 இந்த ஃபங்க்ஷனில் சப்ஸ்டிட் பண்ணுங்கள். சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா இசட் மேக்ஸோட வழி 50. அதே மாதிரி இந்த அதில் வந்து எக்ஸுக்கு 20, ஒய்க்கு 40. அப்போ 3 × 20 + 40 வேல்யூ வந்து 100 வரும். அடுத்து 50,100 சப்ஸ்டிட் பண்ணியா வேல்யூ வந்து 250. அடுத்து 0,200 சப்ஸ்டிட் பண்ணியா வேல்யூ வந்து 200. ஸோ இதில் நாளில் பார்த்தீங்கன்னா நம்ம மேக்ஸிமம் வேல்யூ பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட் 250 தான் கிடைக்குது. எந்த பாயிண்டில் 50,100 வருது. அப்போ ஆன்சர் என்ன, இசட் இஸ் மேக்ஸிமம் அட் 50,100, அந்த மேக்ஸிமம் வேல்யூ ஆஃப் இசட் இஸ் 250. அவ்வளோதான், சம் ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிருச்சு. 5 மார்க் அள்ளிட்டு போயிடலாம். ஸோ நெக்ஸ்ட் சம் போகுமா, அதே இது சாம்பிள் பேப்பரில் ரெண்டாவது க்வெஸ்சனு, த கார்னர் பாயிண்ட்ஸ் ஆஃப் த ஃபீஸிபிள் ரீஜன் டிட்டர்மின் பை த சிஸ்டம் ஆஃப் லீனியர் கன்ஸ்ட்ரெயின்ஸ் ஆர் ஷோன் அஸ் பிலோ. ஸோ இதில் என்ன கொடுத்துருக்காங்க, அவங்களே கிராஃப் கொடுத்துட்டாங்க, ஒய் ஆக்சிஸ் எக்ஸ் ஆக்சிஸு, இதில் வந்து பிளாட் பண்ணிட்டாங்க. 4,0, 6,5, 6,8, 4,10, 0,8 கார்னர் பாயிண்ட்ஸ் கொடுத்துட்டாங்க, கிராஃப் பிளாட் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ க்வெஸ்சன் என்ன கேட்டிருக்காங்க, ஆன்சர் ஈச் ஆஃப் த ஃபாலோயிங். ஃபஸ்ட் க்வெஸ்சன், லெட் இசட் ஈக்குவல் டு 3x - 4y, ஃபங்க்ஷன் கொடுத்துருக்காங்க. பி தி அப்ஜெக்டிவ் ஃபங்க்ஷன், ஃபைண்ட் த மேக்ஸிமம் அண்ட் மினிமம் வேல்யூ ஆஃப் இசட் அண்ட் ஆல்சோ த கரஸ்பாண்டிங் பாயிண்ட்ஸ் அட் வீச் த மேக்ஸிமம் அண்ட் மினிமம் வேல்யூ அக்கர்ஸ். இதுக்கு முன்னாடி என்ன நினைப்போம், நம்ம வந்து கன்சைன்லாம் கொடுத்து கிராஃப் பிளாட் பண்ணி அப்புறம் கார்னர் பாயிண்ட்ஸ் எடுத்து டேபிள் எழுதுவோம். இப்போ ஏற்கனவே கார்னர் பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ டேபிள் மட்டும் தான் போடணும், டேபிள் போட்டு மேக்ஸிமம் மினிமம் வேல்யூ கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷன் முதல்ல போவோம், கார்னர் பாயிண்ட்ஸு ஏற்கனவே கொடுத்துருக்காங்க. எப்படி கார்னர் பாயிண்ட், 0 வந்து 0,0, ஏ வந்து 0,8, பி வந்து 4,10, சி வந்து 6,8, டி வந்து 6,5, இ வந்து 4,0, இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு ஃபங்க்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க, இசட் மேக்ஸிமம் மினிமம், ஏன்னா நமக்கு தெரியாது, ரெண்டுமே கண்டுபிடிக்கணும், இசட் மேக்ஸிமம் மினிமம் கண்டுபிடிக்கணும். ஃபங்க்ஷன் வந்து 3x - 4y இது கொடுத்துருக்காங்க. ஸோ 0,0 சப்ஸ்டிட் பண்ணால் 0 தான், அப்புறம் 0,8 எக்ஸுக்கு 0, ஒய்க்கு 8 சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா வேல்யூ வந்து -32 வரும். பி பாயிண்ட், எக்ஸுக்கு 4, ஒய்க்கு 10 சப்ஸ்டிட் பண்ணினா -28. அடுத்து எக்ஸுக்கு 6, ஒய்க்கு 8 சப்ஸ்டிட் பண்ணினா வேல்யூ வந்து -14. அடுத்து எக்ஸுக்கு 6, ஒய்க்கு 5 சப்ஸ்டிட் பண்ணால் வேல்யூ வந்து -2. எக்ஸுக்கு 4, ஒய்க்கு 0 சப்ஸ்டிட் பண்ணியா வேல்யூ வந்து 12. ஸோ இதில் கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வேல்யூ பார்த்தீங்கன்னா 12 இ பாயிண்ட்டில் கிடைக்குது, மினிமம் வேல்யூ பார்த்தீங்கன்னா -32 ஏ பாயிண்டில் கிடைக்குது. ஸோ சம் இசட் இஸ் மேக்ஸிமம் அட் த பாயிண்ட் 4,0 அண்ட் மினிமம் மேக்ஸிமம் வேல்யூ இஸ் 12 அண்ட் இசட் இஸ் மினிமம் அட் த பாயிண்ட் 0,8 அண்ட் மினிமம் வேல்யூ இஸ் -32 எடுத்து எழுதலாம். ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் முடிஞ்சிருச்சு, ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிருச்சு. அடுத்து ரெண்டாவது சப்டிவிஷன், லெட் இசட் ஈக்குவல் டு px + qy வேர் பி அண்ட் கியூ கிரேட்டர் தன் 0, பி இது அப்ஜெக்டிவ் ஃபங்க்ஷன். ஸோ இதில் வந்து ஒரு கான்செப்ட் கொடுத்தாங்க, px + qyங்கிறது நமக்கு பியோட வேல்யூ தெரியாது, கியூவோட வேல்யூ தெரியாது. ஃபைண்ட் த கண்டிஷன் ஆஃப் பி அண்ட் கியூ ஸோ தட் த மேக்ஸிமம் வேல்யூ ஆஃப் இசட் அக்கர்ஸ் அட் பி அண்ட் சி. ரெண்டு பாயிண்டில் நமக்கு மேக்ஸிமம் வேல்யூ அக்கர் ஆகுதுங்கிறாங்க, இதை வச்சு பிக்கும் கியூக்கும் ரிலேஷன் கண்டுபிடிக்க சொல்லிடுறாங்க. இது போக
also mention the number of optimal solutions in this case. So namak rendu point la maximum kedaikudengraanga adha vachi p q q ku relation kandupidikkanum. So renda substitution pathina இது கன்சிடர் எழுதிக்கோங்க, இது ஃபங்க்ஷன் எழுதிக்கோங்க, இசட் ஈக்குவல் பி எக்ஸ் ப்ளஸ் கியூ ஒய். நம்ம என்ன கொடுத்துருக்கோங்க, ஃபைண்ட் த மேக்ஸிமம் இசட் அட்ரஸ், இசட் மேக்ஸிமம், மேக்ஸிமம் வந்து அட் பி வந்து பியூசியும் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த பாயிண்ட்டை வந்து எக்ஸுக்கு ஒய்க்கு சப்ஸ்டிட் பண்ணும், இந்த ரெண்டு பாயிண்ட் சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா ரெண்டு வேல்யூ கிடைக்கும். ரெண்டுமே மேக்ஸிமம்னா ரெண்டு வேல்யூ ஒரே வேல்யூ தான். அதை வச்சு ரெண்டும் ஈக்குவேட் பண்ணோம்னா பியும் கியூவும் வேல்யூ கண்டுபிடிச்சலாம். அதாவது ரெண்டு ரிலேட் பண்ணி ஒரு ஈக்குவேஷன் கண்டுபிடிச்சலாம். ஸோ இசட் இஸ் மேக்ஸிமம் அட் போத் பாயிண்ட்ஸ். அப்போ ஃபோர் கமா டென் சப்ஸ்டிட் பண்ணுவது ஃபோர் பி ப்ளஸ் டென் கியூன்னு வருது. அதே மாதிரி சிக்ஸ் கமா எயிட்டை சப்ஸ்டிட் பண்ணுவது சிக்ஸ் பி ப்ளஸ் எயிட் கியூன்னு வருது. ரெண்டு வந்து மேக்ஸிமம் போது ஒரே வேல்யூ தான். அப்போ ரெண்டு ஈக்குவல் ஈக்குவேட் பண்ணுங்கள், ஃபோர் பி ப்ளஸ் டென் கியூ ஈக்குவல் டு சிக்ஸ் பி ப்ளஸ் எயிட் கியூ. பி ஒரு பக்கமும் கியூ ஒரு பக்கம் கொண்டு வாங்க, இந்த எயிட் கியூ இங்கிட்டு கொண்டு வாங்க, இந்த ஃபோர் பி அங்கிட்டு கொண்டு வாங்க. அப்போ கொண்டு வந்தீங்கன்னா டென் கியூ மைனஸ் எயிட் கியூ ஈக்குவல் டு சிக்ஸ் பி மைனஸ் ஃபோர் பி. மைனஸ் பண்ணிங்கன்னா டூ கியூ ஈக்குவல் டு டூ பி. அப்போ டூ டூ கேன்சல் வரும், கியூ ஈக்குவல் டு கியூ, கியூ ஈக்குவல் டு பி. அப்போ இந்த கண்டிஷனுக்கு வந்து பியும் கியூவும் ஈக்குவலாக இருக்கணும். இருந்தால் தான் ரெண்டு அந்த பி பாயிண்ட்லேயும் சி பாயிண்ட்லேயும் ஃபங்க்ஷன் வந்து மேக்ஸிமம் இருக்கும். ஸோ செகண்ட் முடிச்சாச்சு. அடுத்து தேர்ட் கேட்டாங்க, என்ன கேட்டாங்க, மென்ஷன் நம்பர் ஆஃப் தி ஆப்டிமல் சொல்யூஷன் இன் திஸ் கேஸ். இந்த கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பாயிண்ட்டும் கனெக்ட் பண்ணுற பாயிண்ட், அதாவது இந்த பி பாயிண்ட்டும் இந்த சி பாயிண்ட்டும் மேக்ஸிமம்ட்டாங்க. அப்போ இந்த லைனில் உள்ள எல்லா பாயிண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பாயிண்ட் போட்டாலும் அதே வேல்யூ தான் வரும். அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபினைட் நம்பர் ஆஃப் ஃபீஸிபிள் சொல்யூஷன்ஸ் கிடைக்கும். ஸோ வந்து இந்த மாதிரி ரெண்டு வேல்யூ வந்து ஒரே இருந்துச்சுன்னா அந்த ரெண்டு லைனும் ஜாயின் பண்ணுற பாயிண்ட்டில் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேல்யூ வந்து ஒரே வேல்யூ தான் கிடைக்கும். அப்போ இதுக்கு தேர்ட் க்வெஸ்சனுக்கு ஆன்சர் என்னென்னா, தேர் வில் பி இன்ஃபினைட் நம்பர் ஆஃப் இன்ஃபினைட், இதுதான் மெயினான பாயிண்ட், இன்ஃபினைட் நம்பர் ஆஃப் ஆப்டிமல் சொல்யூஷன் சின்ஸ் ஆல் த பாயிண்ட்ஸ் ஆன் த லைன் பிசி வில் ஹாவ் சேம் வேல்யூ. ஏன்னா இந்த கண்டிஷனுக்கு, அதாவது நம்ம கொடுத்த ஃபங்க்ஷன் படி ரெண்டுக்குமே வந்து ஒரே வேல்யூ, ஒரே வேல்யூ வந்தால் அந்த லைனில் ஜாயின் ரெண்டு ரெண்டு பாயிண்ட் ஜாயின் பண்ணுற எல்லா பாயிண்ட்டுக்குமே பார்த்தீங்கன்னா அதே வேல்யூ தான் கிடைக்கும். ஸோ நீங்கள் எழுத வேண்டியது இதுதான், தெர் வில் பி இன்ஃபினைட் நம்பர் ஆஃப் ஆப்டிமல் சொல்யூஷன்ஸ் ஃபார் தி லைன் ஜாயினிங் பிசி. அவ்வளோதான். தேர்ட் சம் இன்ன எல்பிபி, இது வந்து ஒன் மார்க் சம். இஃப் த அப்ஜெக்டிவ் ஃபங்க்ஷன் இசட் ஈக்குவல் டு ஏஎக்ஸ் ப்ளஸ் பிஒய் ஹாஸ் சேம் மேக்ஸிமம் வேல்யூ ஆன் டூ கார்னர் பாயிண்ட்ஸ் ஆஃப் அ ஃபீஸிபிள் ரீஜன், தென் த நம்பர் ஆஃப் பாயிண்ட்ஸ் அட் விச் இசட் மேக்ஸ் அக்கர்ஸ். போன சமில் தேர்ட் சப்ஜெக்ட் பண்ணி பார்த்தீங்களா, அதே தான் ரெண்டு பாயிண்ட்டில் மேக்ஸிமம் வேல்யூ கிடைக்குது. அப்போ என்ன அர்த்தம், அந்த ரெண்டு பாயிண்ட்டையும் ஜாயின் பண்ணுற லைனில் வந்து இன்ஃபினைட் நம்பர் ஆஃப் பாயிண்ட்ஸில் வந்து மேக்ஸிமம் வேல்யூ வரப்போகுது. ஸோ ஆன்சர் வந்து இன்ஃபினைட் வேல்யூ, அவ்வளோதான். ஸோ ஒன் மார்க்கில் வரலாம், நல்லா நோட்டிங்க. ரெண்டு பாயிண்டில் வந்து மேக்ஸிமம் வேல்யூனா அந்த ரெண்டு பாயிண்ட் ஜாயின் பண்ணுற லைனுக்கு ஃபுல்லாகவே வந்து அதே வேல்யூ தான் இருக்கும். ஸோ மேக்ஸிமம் வேல்யூ வந்து இன்ஃபினைட் நம்பர் ஆஃப் மேக்ஸிமம் வேல்யூ கிடைக்கும். அடுத்து ஃபோர்த் சம், ஏ மேனுஃபேக்சர் ஹேஸ் த்ரீ மெஷின்ஸ் ஒன் டூ அண்ட் த்ரீ இன்ஸ்டால் இன் த ஃபேக்ட்ரி. மெஷின் ஒன் அண்ட் டூ ஆர் கேபபிள் ஆஃப் பீயிங் ஆப்ரேட்டட் ஃபார் ஆல்மோஸ்ட் அட்மோஸ்ட் டூ ஹவர்ஸ், வேர்ஸ் மெஷின் த்ரீ ஹேஸ் மஸ்ட் பி ஆப்ரேட்டட் ஃபார் அட்லீஸ்ட் ஃபைவ் ஹவர்ஸ் எ டே. ஹீ ப்ரொடியூசஸ் ஒன்லி டூ டூ ஐட்டம்ஸ் எம் அண்ட் என் ஈச் ரிக்வயரிங் த யூஸ் ஆஃப் ஆல் த த்ரீ மெஷின்ஸ். The number of hours required for producing one unit of M and N on the three machines are given in the following table. Table கொடுத்துருக்காங்க, ஐட்டம் எம் என் நம்பர் ஆஃப் ஹவர்ஸ் மிஷின் ஒன் டூ த்ரீல கொடுத்துருக்காங்க. He makes a profit of rupees 600 and 400 on one unit of items M and N respectively. How many units of each item should he produce so as to maximize his profit, assuming that he can sell all the items that he has produced, what will be the maximum profit? So, நான் முதலே உங்களுக்கு சொல்லிட்டேன், இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர், அதனால் அப்படியே எழுதியிருக்கேன். ஆனால் உங்களுக்கு இந்த மாதிரி சம்பு இந்த ஆட்டம் வரப்போகிறதுக்கு 99.9% வாய்ப்பு இல்லை. ஸோ இவ்வளோ போட்டு குழப்பவே வேண்டியதில்லை. இது இந்த சம்மை என்ன செஞ்சுருப்பாங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருவாங்க, இசர் மேக்ஸ் இந்த சம்பள் உள்ளத கன்ஸ்டன்ட் தான் எழுதியிருக்கேன், இந்த சம்மாக வராது, இந்த மாதிரி கன்ஸ்டன்ட்டாக கொடுத்துருவாங்க, மேக்ஸிமம் ஃபங்க்ஷனும் அதோட கன்ஸ்ட்ரெயின்ட் கொடுத்துருவாங்க. இதோட சம்மோட தான் இங்கே எழுதியிருக்கேன். ஸோ நீங்கள் சம்ம உட்காந்து இவ்வளோ மண்டையை போட்டு குழப்ப வேண்டிய வேலையே இல்லை, ரொம்ப சிம்பிளாக அஞ்சு மார்க் எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ இந்த சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா இசட் மேக்ஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் எக்ஸ் ப்ளஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஒய்யு. சப்ஜெக்ட் டு கன்சர்ன் பார்த்தீங்கன்னா எக்ஸ் ப்ளஸ் டூ ஒய் லெஸ் தன் ஐக்குவல் டுவெல், டூ எக்ஸ் ப்ளஸ் ஒய் லெஸ் தன் ஐக்குவல் டுவெல், எக்ஸ் ப்ளஸ் ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் கிரேட்டர் தன் ஐக்குவல் ஃபைவ். இது பாயிண்ட் இல்லாதனால இது வந்து
ஃபோரால் மல்டிபிள் பண்ணியா ஃபோர் நம்பரை மாறிடும். அப்போ ஃபோர் எக்ஸ் ப்ளஸ் ஃபைவ் ஒய் கிரேட்டர் தான் ஈக்குவல் டு 20. ஸோ மூணு கன்ஸ்டன்ட் இருக்குது, எப்பயும் ரெகுலர் கன்ஸ்டன்ட் எக்ஸ் கமா ஒய் கிரேட்டர் தான் ஈக்குவல் 0. ஃபங்க்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 600x ப்ளஸ் 400y. ஸோ சம் வந்து இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. இந்த மாதிரி இப்போ ப்ராப்ளமாக வரப்போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ சம்மு கொடுத்துட்டாங்க. ஸோ நமக்கு என்ன பண்ணணும், சம்மோட இது லைன் ட்ரா பண்ணுறதுக்கு ஈக்குவேஷன் வேணும், இது பாயிண்ட்ஸ் வேணும். ஸோ மூணு எக்ஸ் ப்ளஸ் டூ ஒய் ஈக்குவல் இன்இக்வலிட்டியே ஈக்குவலியாக மாற்றுங்க. எக்ஸ் ப்ளஸ் டூ ஒய் ஈக்குவல் டு 12, 2x ப்ளஸ் ஒய் ஈக்குவல் டு 12, 4x ப்ளஸ் ஃபைவ் ஒய் ஈக்குவல் டு 20. இப்போ மூணுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூ இருக்குது. அப்போ எக்ஸுக்கு ஜீரோ போட்டு ஒய்யோட வேல்யூ, ஒய்க்கு ஜீரோ போட்டு எக்ஸோட வேல்யூ எடுக்கலாம். எக்ஸுக்கு ஜீரோ போட்டிங்கன்னா 2y ஈக்குவல் டு 12 வரும், அப்போ ஒய்யோட வேல்யூ வந்து 6. ஒய்க்கு ஜீரோ போட்டிங்கன்னா எக்ஸோட வேல்யூ 12. அப்போ 2.0.6 12.0 வந்துடுது. இந்த கிரா இதுக்கு இந்த லைனுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸுக்கு ஜீரோ போடும்போது ஒய்யோட வேல்யூ 12, ஒய்க்கு ஜீரோ போடும்போது எக்ஸோட வேல்யூ 6. அப்போ 6.0.0.12. இன்னொரு லைன் பார்த்தீங்கன்னா எக்ஸுக்கு ஜீரோ போடும்போது ஒய்யோட வேல்யூ வந்து 4, ஒய்க்கு ஜீரோ போடும்போது எக்ஸோட வேல்யூ வந்து 5. அப்போ 0.4, 5.0. ஸோ மூணு பாயிண்ட் கிடையாது, ஒவ்வொரு லைனுக்கு ரெண்டு ரெண்டு பாயிண்ட் கிடச்சிருச்சு. கிராஃப் மார்க் பண்ணுவோம். ஸோ முதல் லைன் எக்ஸ் ப்ளஸ் டூ ஒய் ஈக்குவல் 12க்கு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 0.6, 12.0. ஸோ 0.6ங்கிறது ஒய் ஆக்சிஸில் வரும், 0.6, 12.0ங்கிறது எக்ஸ் ஆக்சிஸில் வரும், 12.0. ஸோ லைன் ஜாயின் பண்ணுங்கள். எக்ஸ் ப்ளஸ் டூ ஒய் ஈக்குவல் டு 12 இது கண்டிப்பாக எழுதணும், மறந்துடாதீங்க. எக்ஸ் ப்ளஸ் 12, எக்ஸ் ப்ளஸ் டூ ஒய் ஈக்குவல் டு 12 எழுதியாச்சு. ரெண்டாவது லைன் பார்த்தீங்கன்னா 2x ப்ளஸ் ஒய் ஈக்குவல் 12, அதுக்கு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 0.12, 0.12 இந்த பாயிண்ட்டு, 6.0 இந்த பாயிண்ட்டு, இதை ஜாயின் பண்ணுங்கள். லைன் எழுதிக்கோங்க, 2x ப்ளஸ் ஒய் ஈக்குவல் 12 எழுதிக்கோங்க. அடுத்து மூணாவது லைன் பார்த்தீங்கன்னா 0.4, 5.0, 0.4 இந்த இருக்குது, 5.0. ஸோ லைனை ட்ரா பண்ணுங்கள். 4x ப்ளஸ் ஃபைவ் ஒய் ஈக்குவல் 20 ஈக்குவேஷன் எழுதிக்கோங்க. ஸோ மூணையும் ப்ளாட் பண்ணியாச்சு. இப்போ எந்த பக்கம் ஷேட் பண்ணுங்கிற பார்க்கணும், அப்போ 6 மார்க் எந்த பக்கம் போடணுங்கிற பார்க்கணும். ஸோ வந்து ஈக்குவாலிட்டியாக இன்இக்குவாலிட்டியாக மாற்றிக்கோங்க. ஸோ முதல் லைன் பாயிண்ட்டு எக்ஸ் ப்ளஸ் டூ ஒய் லெஸ் தான் ஈக்குவல் 0, பாயிண்ட் வந்து 0.0 எடுத்துக்கோங்க. சப்ஸ்டிட்யூட் பண்ணிங்கன்னா 0 ப்ளஸ் 0 லெஸ் தான் ஈக்குவல் 12 ட்ரூவு. அப்போ ஆரிஜின் பாயிண்ட் எடுத்துக்கோ, இந்த பக்கம் ட்ரூவு. ஸோ முதல் லைன் எது எக்ஸ் ப்ளஸ் டூ ஒய் ஈக்குவல் 12, அப்போ ஆரிஜின் பக்கம் 6 மார்க்கு, ஆர்ஜின் பக்கம் 6 மார்க் போட்டோமா, 2னால ஆர்ஜின் பக்கம் 6 மார்க் போட்டாச்சு. அடுத்த ரெண்டாவது லைன் பார்த்தீங்கன்னா 2x ப்ளஸ் ஒய் லெஸ் தான் ஈக்குவல் டு 12, இதுக்கும் 0.0 போடுறோம், இதுவும் ட்ரூ ஆகுது. அப்போ ரெண்டாவது லைனு 2x ப்ளஸ் ஒய் ஈக்குவல் டு 12 இந்த இருக்குது, இந்த லைனும் ஆர்ஜின் பக்கம் போடணும், அப்போ ஆர்ஜின் பக்கம் 6 மார்க் போட்டுக்கோங்க, போட்டாச்சா. அடுத்து மூணாவது லைனு 4x ப்ளஸ் ஃபைவ் ஒய் கிரேட்டர் தான் ஈக்குவல் 0, 0.0 போடுங்க, 0.0 கிரேட்டர் தான் ஈக்குவல் 20, இது வந்து ஃபால்ஸு. அப்போ ஆர்ஜின் பக்கம் இந்த லைனு ஆர்ஜின் பக்கம் வந்து ஆப்போசிட் சைடில் 6 மார்க்கு, ஆப்போசிட் சைடில் 6 மார்க் போட்டாச்சா. ஸோ மூணு லைனில் 6 போட்டாச்சு, இதுக்கு வந்து கீழே இந்த இதுலேயும் கீழே இந்த ஒன்றில் மட்டும் மேலே. இப்போ நமக்கு ஃபீஸிபிள் ரீஜன் எங்கே வருது, இந்த மூணு காமனாக, இது வந்து எக்ஸ் ஈக்குவல் 0, இது ஒய் ஈக்குவல் 0. அப்போ இந்த ஏரியா தான் நம்மளுடைய ஃபீஸிபிள் ரீஜன், மூணுக்கும் காமனாக உள்ள ஏரியா. அப்போ இதில் வந்து நம்ம கார்னர் பாயிண்ட்ஸ் என்ன வருது, ஏ பாயிண்ட்டு 0.4, பி பாயிண்ட்டு 5.0, சி பாயிண்ட்டு 6.0, டி பாயிண்ட்டு கண்டுபிடிக்கணும். கிராஃபை பொறுத்த வரைக்கும் 4.4 இது கன்ஃபார்ம் வெரிஃபை பண்ணிக்குவோம், இ பாயிண்ட்டு 0.6. ஸோ இந்த அஞ்சு பாயிண்ட்டுக்கு வந்து நம்ம மேக்ஸிமம் என்னங்கிற பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் தான் நமக்கு இந்த ஃபங்க்ஷனில் இருக்குது, மேக்ஸிமம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பாயிண்ட் டி பாயிண்ட் மட்டும் கண்டுபிடிக்கிறதுக்கு எக்ஸ் ப்ளஸ் டூ ஒய் ஈக்குவல் டு 12யும் 2x ப்ளஸ் ஒய் ஈக்குவல் டு 12யும் சால்வ் பண்ணோம்னா இந்த டி பாயிண்ட் கிடைக்க போகுது. ஸோ அது ரெண்டு லைன் எழுதியிருக்கேன், சால்வ் பண்ண போகிறோம். ஸோ ஒன்று வந்து 12 மல்டி பண்ணிங்கன்னா ஈக்குவேஷன் வருது, இதை ரெண்டையும் செப்பரேட் பண்ணிங்கன்னா -3x ஈக்குவல் -12, எக்ஸோட வேல்யூ வந்து 4, எக்ஸோட வேல்யூ 4 சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா ஒய்யோட வேல்யூ 4. அப்போ பாயிண்ட் டி வந்து 4.4 வந்துடுது. ஸோ பாயிண்ட் எல்லாமே கிடச்சிருச்சு, டேபிள் போடுங்கள். கார்னர் பாயிண்ட்ஸு இசட் மேக்ஸ் எழுதிக்கோங்க, ஃபங்க்ஷன் 600x ப்ளஸ் 400y. ஏ பாயிண்ட் வந்து 0.4, பி பாயிண்ட் வந்து 5.0, சி பாயிண்ட் 6.0, டி பாயிண்ட் 4.4, இ பாயிண்ட் 0.6. ஸோ வந்து இதில் சப்ஸ்டிட் பண்ணுங்கள், 0.4 சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா வேல்யூ வந்து 1600 வரும், 5.0 சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா வேல்யூ வந்து 3000 வரும், 6.0 சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா வேல்யூ வந்து 3600 வரும், 4.4 சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா வேல்யூ வந்து 4000 வரும், 0.6 சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா வேல்யூ வந்து 2400 வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வேல்யூ பார்த்தீங்கன்னா 4000 வருது, அப்போ பாயிண்ட் வந்து 4.4. ஸோ ஆன்சர் வந்து இசட் இஸ் மேக்ஸிமம் அட் த பாயிண்ட் 4.4 அண்ட் மேக்ஸிமம் வேல்யூ இஸ் 4000. ஆன்சர் எழுதிருங்க, முடிஞ்சிச்சு. ஃபிஃப்த் சம், த பாயிண்ட் விச் டஸ் நாட் லை இன் த ஹாஃப் பிளேன் 2x ப்ளஸ் 3y மைனஸ் 12 லெஸ் தான் ஈக்குவல் 0 இஸ்.
ஏ வந்து 1,2, பி வந்து 2,1, சி வந்து 2,3, டி வந்து -3,2. இது வந்து ரொம்ப சிம்பிள். டஸ்னாட் லைனாக இந்த பாயிண்டை உள்ளே சப்ஸ்ட் பண்ணுங்கள். கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆனால் அது லை ஆகுது, கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆனால் லை ஆகலை. இப்போ 1,2 சப்ஸ்ட் பண்ணுங்கள். அப்போ 2 + 6 - 12, 2 + 6 8, 8 - 12 -4 வரும், -4 வந்து <0, ட்ரூவு. 2,1 சப்ஸ்ட் பண்ணால் 4 + 3 = 7, 7 - 12 -5 வரும், <0. 2,3 சப்ஸ்ட் பண்ணினா 4 + 9, 4 + 9 13, 13 - 12 1, அப்போ 1 வந்து <0, ஃபால்ஸ். அப்போ இந்த ஒரு பாயிண்ட், இந்த பாயிண்ட் தான் வரும் ஆன்சர். இதுதான் இதை சப்ஸ்ட் பண்ணாலும் கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை வரும், ஆன்சர் வந்து சி. அடுத்து 6th சம், சால்வ் த ஃபாலோயிங் எல்பிபி கிராஃபிகலி. மினிமைஸ் இசட் ஈக்குவல் டு 5x + 10y. சப்ஜெக்ட் டு கன்சர்ன் 2x + y <0, 120, x + y <0, 60, x - 2y <0, x, y <0. ஸோ ஈக்குவாலிட்டி இன்னிக்குவலி ஈக்குவலிட்டி எழுதுங்க. x + 2y <0, 120, x + y <0, x - 2y <0, x, y <0. எல்லாத்துலேயும் இது ரெண்டுலேயும் வேல்யூ இருக்குது. அப்போ எக்ஸுக்கு 0 போட்டு ஒய்யோட விலை கண்டுபிடிங்க, ஒய்க்கு 0 போட்டு எக்ஸோட விலை, எக்ஸுக்கு 0 போடும்போது 2y = 120 வரும், அப்போ ஒய்யோட விலை 60, ஒய்க்கு 0 போடும்போது எக்ஸோட விலை 120, அப்போ 0,60, 120,0 ரெண்டு பாயிண்ட் கிடச்சிருது. இந்த லைனுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸுக்கு 0 போடும்போது ஒய்யோட விலை 60, ஒய்க்கு 0 போடும்போது எக்ஸோட விலை 60, அப்போ இதுக்கும் ரெண்டு பாயிண்ட் கிடச்சிருது. அடுத்த மூணாவது லைன் பார்த்தீங்கன்னா x - 2y = 0. ஸோ இது வந்து ஆரிஜினில் பாஸ் ஆகும், அப்போ வந்து வேறு பாயிண்ட்டு 20. நான் வந்து 20, 40 எடுத்துருக்கேன் எக்ஸுக்கு, எக்ஸுக்கு 20 போடும்போது ஒய்யோட விலை 10, 40 போடும்போது எக்ஸ் ஒய்யோட விலை வந்து 20. அப்போ 20,10, 40,20 ரெண்டு பாயிண்ட் கிடச்சிருது. ஸோ கிராஃப் ப்ளாட் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் லைன் பார்த்தீங்கன்னா 0,60, 0,60 தான் இருக்குது. அடுத்து 120,0, 120,0 ரெண்டையும் ஜாயின் பண்ணுங்கள். லைன் வந்து x + 2y = 120. அடுத்து x + y = 60, 0,60 அதே பாயிண்ட், 0,60, 60,0 இந்த பாயிண்ட்டு ரெண்டையும் ஜாயின் பண்ணுங்கள். x + y = 60. அடுத்து மூணாம் லைனு 20,10, 20,10 இந்த பாயிண்ட்டு, 40,20 இந்த பாயிண்ட்டு ஆரிஜின் வழியாக பாஸ் ஆகும், ஈக்குவல் 0னால ஆரிஜின் வழியாக பாஸ் ஆகும், x - 2y = 0 இந்த லைனை ப்ளாட் பண்ணியாச்சு. ஸோ மூணு லைனை ப்ளாட் பண்ணிட்டோம். இப்போ ஆரம் மார்க் எந்த பக்கம் போட போகிறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். x + 2y < 120, 0,0 பாயிண்ட் எடுங்க. எடுத்தாச்சுன்னா சப்ஸ்டிட் பண்ணினா 0 + 0 < 120, இது வந்து ட்ரூவு. அப்போ 0,0 இருக்க பக்கம் ஆரம் மார்க் போடணும். ஸோ இதான் முதல் லைனு, ஆரிஜின் தான் இருக்குது. ஸோ ஆரிஜின் பக்கம் வந்து ஆரம் மார்க் போட்டாச்சு. அடுத்து ரெண்டாவது x + y > 60, 0,0 போடுங்க, 0,0 > 60 ஃபால்ஸு. அப்போ 0,0 இருக்க ஆப்போசிட் போடணும். இந்த லைனு 0,0 இருக்குது, ஆப்போசிட் லைனை ஆரம் மார்க் போடணும். போடாச்சா? போடாச்சு. அடுத்து மூணாவது பாயிண்ட்டு x - 2y > 0, இது வந்து 0 இருக்கனால வேறு பாயிண்ட் எடுக்கணும். நான் 20,20 எடுக்கிறேன், சப்ஸ்டிட் பண்ணுங்கள். 20 - 40 = 0 > 0, இது வந்து -20 வந்து > 0 கிடையாது, ஃபால்ஸு. 20,20 பாயிண்ட் எங்கே இருக்குது? 20,20 பாயிண்ட் இங்கே இருக்குது. இந்த ஏரியா ஃபால்ஸ்னா இதுக்கு ஆப்போசிட் சைடில் வந்து நம்ம வந்து இது லைன் இது ஆரம் மார்க் ட்ரா பண்ணோம். இந்த லைனு இந்த இடத்துல பாயிண்ட் எடுத்துருக்கோம், ஆப்போசிட் இது. அப்போ ஆப்போசிட்டில் ஆரம் மார்க் ட்ரா பண்ணியாச்சு. ஸோ இந்த லைனும் இந்த பக்கம், இந்த லைன் இந்த பக்கம், இந்த லைன் இந்த பக்கம். அப்போ ஃபீஸிபிள் ரீஜன் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா வருது. அப்போ கார்னர் பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஏ பாயிண்ட்டு 60,0, பி பாயிண்ட்டு 120,0, சி பாயிண்ட்டு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறது 60,30 வெரிஃபை பண்ணிக்குவோம், டி பாயிண்ட்டு 40,20 நாலு பாயிண்ட் வருது. ஸோ இந்த இந்த சி பாயிண்ட்டும் டி பாயிண்ட்டும் கண்டுபிடிச்சிக்குவோம். சி பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இந்த லைன், அதாவது x + 2y = 120, x - 2y = 0 இன்டர்செக்ஷன் பாயிண்ட். டி பாயிண்ட் பார்த்தீங்கன்னா x + y = 60, x - 2y = 0 இன்டர்செக்ஷன் பாயிண்ட். இது ரெண்டையும் சால்வ் பண்ணினா இந்த ரெண்டு பாயிண்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம மேக்ஸிமம் கண்டுபிடிப்போம். ஸோ சி பாயிண்ட்டுக்கு ரெண்டு லைன் எழுதியாச்சு, ரெண்டையும் சால்வ் பண்ணுங்கள். எக்ஸோட வெளியே 60, ஒய்யோட வெளியே வந்து 30. அப்போ பாயிண்ட் சி வந்து 60,30. பாயிண்ட் டிக்கு ரெண்டு லைன் ஈக்குவேஷன் எழுதியாச்சு, சால்வ் பண்ணுங்கள். ஒய்யோட வெளியே 20, எக்ஸோட வெளியே 40. அப்போ பாயிண்ட் டி வந்து பார்த்தீங்கன்னா 40,20. ஸோ கார்னர் பாயிண்ட் ஏ 60,0, பி 120,0, சி 60,30, டி வந்து 40,20. ஃபங்க்ஷன் இசட் மினிமம் கொடுத்துருக்காங்க. இசட் மினிமம் 5x - 5x + 10y.
So 60,0 substitute pannunga value vandu 300 120,0 substitute pannunga value vandu 600 60,30 substitute pannunga value vandu 600 40,20 substitute pannunga value vandu 400 so idhula vandu pathina 6 minimum point kettadanaala minimum vandu pathina namak 300 a point la kedaikudhu 60,0 la kedaikudhu so z is minimum at 60,0 and minimum value is 300 நம்ம அந்த ரெண்டாம் சம் மூணாம் சம்ல பார்த்தோம் பாத்தீங்களா இன்ஃபினிட் நம்பர் ஆஃப் சொல்யூஷன்ஸ் இங்க பாத்தீங்கன்னா பி லி சி ல மேக்ஸிமம் வேல்யூ கிடைச்சிருக்கு நான் சொன்னேன் பாத்தீங்களா அந்த பி சி ஜாயின் பண்ற பாயிண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இதே வேல்யூ வரும்னு அதை செக் பண்ணிடுமா ஸோ கிராஃபில் பி பாயிண்ட் சி பாயிண்ட் இந்த இருக்கு இந்த இருக்கு பி பாயிண்ட் இந்த இருக்குது சி பாயிண்ட் இந்த லைன் ஜாயின் பண்ணுற எல்லா பாயிண்ட்லையும் இந்த இடத்துல ஃபுல்லாக மேக்ஸிமம் வரும்னு சொல்லேன் உதாரணத்துக்கு இப்போ இந்த ஒரு பாயிண்ட் எடுத்துக்கோங்க இது வந்து பார்த்தீங்கன்னா 80,20 இது வந்து 80,20 அதே மாதிரி இன்னொரு பாயிண்ட் எடுப்போம் இந்த பாயிண்ட் எடுங்க 100,10 இப்போ இந்த ரெண்டு பாயிண்டையும் வந்து நம்ம இதில் இதில் எல்லாமே இருக்குது நான் ரெண்டு பாயிண்ட் மட்டும் எக்ஸாம்பிள் எடுக்கிறேன் 80,20 ஃபங்க்ஷன் எடுத்துக்கோங்க எக்ஸுக்கு 80 போடுங்க அப்போ 400 வரும் ஒய்க்கு 20 போடுங்க 200 வரும் 400 + 200 600 வந்துருச்சா அப்போ அதே பாயிண்ட் அதே வேல்யூ தான் வருது அப்புறம் 100,10 எக்ஸுக்கு 100 போட்டிங்கன்னா 500 ஒய்க்கு 10 போடும்போது 100 500 + 10 100 வந்து 600 வருதா ஸோ இதில் வந்து நீங்கள் என்ன எந்த எந்த பாயிண்ட் எடுத்து பார்த்தாலும் சரி நமக்கு வேல்யூ வந்து 600 தான் வரும் அதனால தான் சொல்கிறோம் இன்ஃபினிட் நம்பர் ஆஃப் சொல்யூஷன்ஸ் ஸோ நமக்கு செக் பண்ணுறதுக்கு ஒரு இங்கே ஒரு நான் வந்து அப்போ வந்து பிளெயினாக சொன்னேன் இப்போ செக் பண்ணுறதுக்கு வேல்யூ வச்சே செக் பண்ணிட்டோம் ஓகேயா அடுத்து செவன் சம்பவம் எ ஃபர்னிச்சர் ட்ரேடர் டீல்ஸ் இன் ஒன்லி டூ ஐட்டம்ஸ் சேர்ஸ் அண்ட் டேபிள்ஸ் ஹீ ஹாஸ் ₹50,000 டு இன்வெஸ்ட் அண்ட் எ ஸ்பேஸ் ஆஃப் ஸ்பேஸ் டு ஸ்டோர் அட்மோஸ்ட் 35 ஐட்டம்ஸ் A chair cost ₹1,000 and a table cost ₹2,000. The trader earns a profit of ₹150 and ₹250 on a chair and a table respectively. Formulate the above problem as a LPP to maximize the profit and solve it graphically. இது சிபிஎஸ்சி 2020 கேட்டது ஸோ இப்படி நமக்கு ஸ்டெப் இந்த மாதிரி கொஸ்டின் வராது இது எப்படி வரும்னா நமக்கு ஃபங்க்ஷன் வந்துடும் இசட் மேக்ஸிக்கில் 150x + 250y வந்துடும் சப்ஜெக்ட் கன்சர்ன் பார்த்தீங்கன்னா எக்ஸ் ப்ளஸ் ஒய் லெஸ் தான் ஐக்குலி 35 1000x + 2000y லெஸ் தான் ஐக்குலி 50,000 ஸோ இதில் வந்து ரெடியூஸ் பண்ணோம்னா எக்ஸ் ப்ளஸ் 2y லெஸ் தான் ஐக்குலி 15 வந்துடும் எஃப் கமா ஒய் கிரேட்டர் தான் ஐக்குலி 0 ஸோ மொதல் எக்ஷன் எக்ஸ் ப்ளஸ் ஒய் ஈக்குவலி 35 எக்ஸுக்கு 0 போட்டிங்கன்னா ஒய்யோட வழி 35 ஒய்க்கு 0 போட்டிங்கன்னா எக்ஸோட வழி 35 அப்போ 0,35 35,0 பாயிண்ட் வந்துடுது ரெண்டாவது எக்ஷன் எக்ஸ் ப்ளஸ் 2y ஈக்குவலி 50 எக்ஸுக்கு 0 போட்டிங்கன்னா ஒய்யோட வழி 25 ஒய்க்கு 0 போட்டிங்கன்னா எக்ஸோட வழி வந்து 50 வரும் ஒய்க்கு 0 போடுவோம் எக்ஸோட வேல்யூ 50 ஸோ ரெண்டு பாயிண்ட் கிடச்சிருச்சு ஸோ கிராஃப் ப்ளாட் பண்ணுவோம் ஸோ மொதல் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 0,35 இந்த இருக்குது இங்கிட்டு வரும் 0,35 வந்து இந்த இருக்குது அடுத்து 35,0 அது வந்து இந்த இடத்துல இருக்குது ஸோ லைனாக ஜாயின் பண்ணுது அது வந்து எக்ஸ் ப்ளஸ் ஒய் ஈக்குவல் 35 லைனில் ஆச்சு அடுத்த ரெண்டாவது லைன் வந்து 0,25 இங்கே வரும் 50,0 இந்த இடத்துல வரும் இது ரெண்டாவது லைனு எக்ஸ் ப்ளஸ் 2y ஈக்குவல் 50 எல்லையாச்சு ஸோ ரெண்டு லைன் போட்டாச்சு இப்போ வந்து ஷேடிங் எந்த பக்கம் பண்ணுங்கிறத பார்க்கணும் ஸோ இன்னைக்கு எழுதிக்கோங்க எக்ஸ் ப்ளஸ் ஒய் லெஸ் தான் ஈக்குவல் 35 0,0 போடுங்க 0,0 கிரேட்டர் தான் லெஸ் தான் ஈக்குவல் 35 இது வந்து ட்ரூவு 0 வந்து 35 தான் கூட 0 வந்து லெஸ் ட்ரூவு அப்போ இந்த லைனில் 0,0.2 அப்போ 0 பக்கம் ஆரம்பி போட்டுக்கோங்க போட்டாச்சா அடுத்து எக்ஸ் ப்ளஸ் டூ ஒய் லெஸ் தான் ஈக்குவல் 50 லெஸ் தான் ஈக்குவல் 50 0,0 போடுங்க 0 லெஸ் தான் ஈக்குவல் 50 ட்ரூ அப்போ இந்த லைனுக்கும் 0.0 ட்ரூ 0 பக்கம் ஷேட் பண்ணுங்கள் ஷேட் பண்ணால் உங்களுக்கு ரெண்டு லைனும் காமன் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா வரப்போகுது ஸோ இதான் ஃபீசிபிள் ஏரியா பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 0 ஏ பாயிண்ட்டு பி பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்டர்ஷன் 20,50 இந்த ரெண்டு லைனோட இன்டர்செக்ஷன் பாயிண்ட்டு சி பாயிண்ட்டு 0,25 ஸோ அந்த பி பாயிண்ட் வந்து இந்த ரெண்டு லைன் சால்வ் பண்ணி செக் பண்ணிக்குவோம் பி பாயிண்ட்க்கு வந்து ஈக்குவேஷன் எக்ஸ் ப்ளஸ் ஒய் ஈக்குவல் 35 எக்ஸ் ப்ளஸ் 2 ஈக்குவல் 50 சால்வ் பண்ணிங்கன்னா ஒய்யோட வேல்யூ 15 எக்ஸோட வேல்யூ 20 வரும் பாயிண்ட் பி வந்து 20,15 ஸோ காண பாயிண்ட் கிடச்சிருச்சு 0 வந்து 0,0 ஏ வந்து 35,0 பி வந்து 20,15 சி வந்து 0,25 ஃபங்க்ஷன் வந்து இசட் மேக்ஸு 150x + 250y ஸோ 0,0 சப்ஸ்ட் பண்ணால் 0 35,0 சப்ஸ்ட் பண்ணிங்கன்னா எக்ஸுக்கு 35 ஒய்க்கு
ஜீரோ சப்ஸ்டிடியூட்னா வேல்யூ வந்து 5250, எக்ஸுக்கு 20, ஒய்க்கு 15 சப்ஸ்டிடியூட்னா 6750, எக்ஸுக்கு 0, ஒய்க்கு 25 சப்ஸ்டிடியூட்னா 6250. ஸோ மேக்ஸிமம் வேல்யூ பார்த்தீங்கன்னா 6750 வரும். பாயிண்ட் வந்து 0.20.58. அப்போ இசட் மேக்ஸிமம் அட் 20.15 அண்ட் மேக்ஸிமம் வேல்யூ இஸ் 6750 ஆன்சர். அவ்வளோதான். அடுத்து 8 சம்மு, த கார்னர் பாயிண்ட் ஆஃப் த ஃபீசிபிள் ரீஜன் டிட்டர்மின் பை த சிஸ்டம் ஆஃப் லீனியர் ஈக்வேஷனா 0.0, 4.0, 2.4 and 0. கார்னர் பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இஃப் த மேக்ஸிமம் வேல்யூ ஆஃப் இசட் ஈக்குவல் டு ஏஎக்ஸ் பிளஸ் பிஒய் வேர் ஏ அண்ட் பி ஆர் கிரேட்டர் ஜீரோ அஸ் அக்கஸ் அட் போட் 2.4, 4.0, தென் அது ரெண்டுக்குள்ள ஈக்குவேஷன் கேட்டிருக்காங்க. ஸோ இது முதல்ல முதல் இது மாதிரி தான் நம்ம முதல் ரெண்டாவது சப்ஜெக்ட் பண்ண பார்த்தீங்களா, பிக்யூன்னு வச்சுருந்தோம். அதே மாதிரி தான் ரெண்டு வேல்யூவில் வந்து நமக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்க, மேக்ஸிமம் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த ரெண்டு வேலைக்கும் மேக்ஸிமம் போட்டு ரெண்டையும் ஈக்குவேட் பண்ணி ஏகே பி ரிலேஷன் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ மே 2.4 சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா 2A + 4B வரப்போகுது. 4.0 சப்ஸ்டியூட் பண்ணினா 4A வரும். ரெண்டு மேக்ஸிமம் போது ரெண்டு ஈக்குவல். அப்போ 2A + 4B ஈக்குவல் டு 4A வரும். இந்த 2A அங்கே கூட பண்ணிங்கன்னா 4B ஈக்குவல் டு 2A வரும். 2 கேன்சல் ஆச்சுன்னா 2B ஈக்குவல் டு A வரும். ஸோ இதுதான் ரிலேஷன். இது என்ன வருது, ஃபர்ஸ்ட் அப்சர்வேஷன். ஸோ ஆன்சர் வந்து 2A, இது ஈக்குவல் டு 2B, இதுதான் ஆன்சர். ஸோ இது லீனியர் ப்ரோக்ராமில் 5 மார்க்கை ரொம்ப ஈஸியாக எடுத்துருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், நிறையா கமெண்ட்ஸ் கொடுங்க. தேங்க்யூ.